ஹாய் நண்பர்களே, ஹலோ, வெல்கம் டு ஓப்பன் ஜாப்ஸ். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸும் அந்த ஜாப்புக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதும் தெரிஞ்சுக்கணுன்னா பைண்டர் யூஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இண்டிகோ கம்பெனி ரீசெண்டாக ஒரு ரெக்ரூட்மெண்ட் விட்டுருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இண்டிகோ கம்பெனி தரப்புலேருந்து கேபின் க்ரூ ஜாப் ரோலுக்கு ரெக்ரூட்மெண்ட் விட்டுருக்காங்க. அந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஃப்ரெஷர்ஸும் அப்ளை பண்ணலாம். இண்டிகோ கம்பெனியில் கேபின் க்ரூ ஜாப் ரோலுக்கு என்னென்ன ரெக்யர்மெண்ட் அண்ட் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா அவங்க தரப்புலேருந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இண்டிகோ தரப்புலேருந்து கொடுக்கப்பட்ட எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவை நம்ம பார்க்கலாம். இந்த கேபின் க்ரூ ஜாப் ரோலுக்கு பெண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அவங்க இந்தியன் பாஸ்போர்ட்டும் குறைந்தபட்சம் 18 வயசு ஆயிருந்திருக்கணும். 12வது முடிச்சிருந்துருக்கணும். ஃப்ளூயன்சியாக இங்கிலீஷ் பேச தெரிஞ்சிருக்கணும். குறைந்தபட்சம் 155 சென்டிமீட்டர் ஹைட் இருந்திருக்கணும். இண்டிகோ தரப்புலேருந்து கொடுக்கப்பட்ட சேலரியை பார்க்கலாம்னா, இண்டிகோ கேபின் க்ரூ ஜாப் ரோலுக்கு ஒரு மாதத்துக்கு 33,750 ரூபாய் சம்பளம் தராங்க. அதோட லைஃப் அண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸும் கிட் அலவன்ஸும் தராங்க. இந்த ஜாப்போட அப்ளிகேஷன்ஸ் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த ஜாப்புக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் எல்லாம் பைண்டரில் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் அதிகமான ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸும் எப்படி அந்த ஜாப்புக்கு ப்ரிப்பேர் பண்ணணும் டிப்ஸு பைண்டரில் இருக்குது. பைண்டருக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேங்க்யூ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே.